யஷ் பேபி என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஆ, குக் பண்ணுறீங்களா? ஓகே, என்ன குக்கிங்க? கோழி குழம்பா? கோழின்னு சொல்கிறீங்க, உள்ளே ஃபுல்லாக அனிமல்ஸாக இருக்குது. ஓ, இதான் கோழியா? ஆ, இருங்க இருங்க. ஓ, டேஸ்ட் பண்ணுமாம்மா? ம் ம் ம். வாவ், சூப்பர். சால்ட் இல்லையே, சால்ட் இல்லையே. போடுங்க, சால்ட்டு போடுங்க. போடுங்க போடுங்க. மூடி வச்சுக்கோங்க, மூடி வச்சுக்கோங்க. இது என்ன குழம்பு? கோழி குழம்பா? ஓ, இது அனிமல்ஸ் குழம்பு. வாவ், நீங்க டேஸ்ட் பண்ணுங்க. உங்க கையில ஊத்தி டேஸ்ட் பண்ணுங்க. வாவ், நல்லா இருக்கா? ஓ, அம்மாவுக்குமா? வாவ், சூப்பர். உப்பு போடுறீங்களா? போடுங்க போடுங்க. வாவ், கோழியா? ஓகே ஓகே.